தொண்டை வலி என்றால் மிளகு ரசமும், தலை வலியென்றால் சுடுநீரில் ஆவி பிடிப்பதும் நம்மில் பலர் வழிவழியாக கடைபிடிக்கும் வழிமுறைகள். டிப் 1. தேன் அதிக நோய் எதிர்ப்பு சக்திகளை கொண்டது. இது டேஸ்ட் பட்ஸ் எனப்படும் நமது சுவை மெட்டுகளை இனிமையாக்குகிறது. தேன் சாப்பிடுவதனால் நமக்கு ஏற்பட்ட தொண்டை வலி குறையும். இருமலுக்கும் தேன் ஒரு அற்புதமான மருந்து. தேனை இஞ்சி சாற்றில் கலந்து ஒரு சிட்டிகை மிளகு சேர்த்து அப்படியே சாப்பிடலாம். இது தொண்டையில் ஏற்பட்டுள்ள புண் சரியாக உதவும். தேன் சரிமான கோளாறு ஏற்படாமல் இருக்கவும் உணருகிறது. டிப் 2. ஆயுர்வேதத்தின் ராணி என அழைக்கப்படும் மூலிகை துளசி. சளிக்கு எதிராக போராடும் தன்மையை அதிகமாக கொண்டுள்ள தன்மைகளை உடையது துளசி. சளி இருமலின் போது மட்டுமன்றி துளசியை தினமும் காலையில் சாப்பிடுவது உடலுக்கு பல நன்மைகளை பயக்கும். தினமும் 4 முதல் 5 வரை துளசி இலைகளை சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என மருத்துவ நிபுணர்கள் உறுதி அளிக்கின்றனர். துளசியை தண்ணீரில் நன்கு கொதிக்க வைத்து 1 டீஸ்பூன் இஞ்சி மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து கருப்பு உப்பு சேர்த்து சிறிதளவு எலுமிச்சை பழத்தை பிழிந்து விட்டு குடிக்கலாம். இது தொண்டை புண் சரிசெய்ய உதவும். டிப் 3. தேநீரை சர்க்கரை போட்டு மட்டுமல்ல, மிளகு போட்டும் குடிக்கலாம். இது சளி மற்றும் இருமலுக்கு மிகவும் நல்லது. கருமிளகு டீ குடிப்பது தொண்டை வலியை குறைக்க உதவும். 1 கப் சுடுநீரில் 2 ஸ்பூன் தேன், சிறிதளவு மிளகு சேர்த்து அப்படியே முடிவைத்து 15 நிமிடங்களுக்கு பிறகு எடுத்து குடிக்கலாம். டிப் 4. நன்கு காய்ச்சிய பாலில் மஞ்சள் சேர்த்து குடிப்பது சளியை உடலில் இருந்து போக்கும். பால் மஞ்சளில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. சளி இல்லாத நாட்களில் கூட நம் உணவில் மஞ்சள் சேர்த்து கொள்வது நல்லது. டிப் 5. வறட்டு இருமலை போக்குவதற்கு சிறந்த மருந்து இஞ்சி. சின்ன துண்டு இஞ்சியை எடுத்து உப்பை தூவி சில நிமிடங்களுக்கு வாயில் போட்டு மெல்லுங்கள். இஞ்சியோடு சிறிதளவு துளசி சேர்த்து மென்றால் சளியை விரைவில் நீக்க உதவும்.